ஆசீர்வாதத்தியானம். இந்த நாட்களில் நாங்கள் எபேசியரின் புத்தகம் 4வது அதிகாரத்திலே 11வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் குறிப்பிட்டுள்ளதாகிய 5 ஊழியங்களை குறித்து கற்று வருகிறோம். அதிலே அப்போஸ்தல ஊழியமாக 1வது ஊழியத்தை கவனித்து வருகின்றோம். நாங்கள் இன்றைக்கு அப்போஸ்தல நடவடிக்கையின் புத்தகம் 2வது அதிகாரம் 42 பார்ப்போமா இருந்தால், அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அவர்கள் உபதேசத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர்கள் பெற்றதாகிய உறுதியான இந்த உபதேசம், அதை குறித்து யோவானின் புத்தகம் 14வது அதிகாரம் 26வது வசனம் 26வது வசனம் சொல்லுகிறது, நான் உங்களுடைய தங்கி இருக்கையிலே இவைகளே உங்களுக்கு சொன்னேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்விதமாகவே அப்போஸ்தலர்கள் போதித்ததாகிய உபதேசத்திலே ஜனங்கள் உறுதியாய் தெரிந்திருந்தார்கள். அப்ப அப்போஸ்தலர்கள் உபதேசித்ததாகிய அந்த உபதேசம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இதோ நான் உங்களோடு கூட இருக்கும்போது உங்களுக்கு இவைகளை நான் சொன்னேன். இதோ என்னிலே அன்பாய் இருப்பீர்களா இருந்தால் என் வசனத்தை நீங்கள் கைக்கொள்ளுவீர்கள். என்னுடைய வசனம் அது என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பின பிதாவுடையதாய் இருக்கிறது. ஆகையாலே பிதாவானவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். அது மட்டுமில்லாமல் 26வது வசனம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றளவாளனே இவை எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இந்த இடத்திலே பார்த்தால் பிதாவாகிய தேவன் இயேசு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனம் அது என்னுடையதல்ல, என்னை அனுப்பின பிதாவுக்குரியது. ஆகையாலே நான் உங்களோட கூட இருக்கும் போது இதை நான் உங்களுக்கு சொல்லி தருகிறேன். அது மட்டுமில்லாமல் என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றளவாளன் எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்னதை எல்லாம் நினைப்பூட்டுவார். அப்ப ஆகையாலே பிதா சொன்னதை இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார். இயேசு கிறிஸ்து சொன்னதை நினைப்பூட்டும்படிக்காக பரிசுத்த ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் அவர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். ஆகையாலே அப்போஸ்தலர்கள் அழைக்கப்பட்டவர்கள் இதை அவ்விதமாகவே கற்றுக் கொடுத்தார்கள். இதன் அடிப்படையிலே தான் சபையை ஸ்தாபித்தார்கள். ஆகையாலே அதிலே அவர்கள் எல்லாரும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இன்றைக்கு நானும் நீங்களும் அவ்விதமாகவே உறுதியாய் தரித்திருப்பதற்காக அழைக்கப்பட்டோம். ஆகையால் இதை குறித்து மத்தேயுவின் புத்தகம் 16வது அதிகாரத்திலே 18வது வசனத்திலே அப்போஸ்தலன் ஆகிய பேதுருவை கர்த்தர் பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறார், பேதுருவே, இந்த கல்லின் மேல்தான் சபை கட்டப்படும், இதை பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ள விட முடியாது. ஆகையாலே வேற எந்த விதமான மாயான உபதேசங்களோ இதை மேற்கொள்ள விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் இயேசு கிறிஸ்து. பிதா சொன்னதையே நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு சொன்னதையே பரிசுத்த ஆவியானவர் நினைப்பூட்டுவார். ஆகையாலே இவ்விதமாக சொல்லப்படுகிறது. நாங்கள் கலாத்தியரின் புத்தகம் 1வது அதிகாரத்திலே நாம் கடந்து போய் பார்ப்போமா இருந்தால், கலாத்தியரின் புத்தகம் 1வது அதிகாரம் இங்கே 9வது 10வது வசனம் சொல்லுகிறது, முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல். என்ன ஏற்றுக்கொண்ட சுவிசேஷம்? பிதாவாகிய தேவன் குமாரனுக்கு கற்றுக் கொடுத்து, குமாரனானவர் அப்போஸ்தலருக்கு கற்றுக் கொடுத்து, அப்போஸ்தலர்கள் அதை உறுதியாய் சொல்லும்படிக்காய் பரிசுத்த ஆவியானவரால் நினைப்பூட்டப்பட்டதாகிய இந்த சுவிசேஷம், இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். ஆகையால் நீங்கள் ஏற்றுக்கொண்ட இந்த சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருப்பான். ஆகையாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த கல்லின் மேல் தான் என் சபை கட்டப்படும், அதை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியாது. ஆகையாலே எந்த விதத்திலுமே தவறான உபதேசங்கள் அவ்விதமாகவே வந்து சபைக்குள்ளே நுழைய முடியாது. அதை குறித்து சொல்லப்படுகிறது 8வது வசனத்திலே, கலாத்தியர் 1வது அதிகாரம் 8வது வசனத்திலே, நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருப்பான். அப்படி அந்த பாதாளத்தின் வல்லமை அப்படின்னு சொல்லும்போது அவன் பாதாளத்தின் வல்லமையால் வழிநடத்தப்படுகிறவனாய் மாறிவிடுவான். ஆகையாலே பாதாளத்தின் வல்லமை மேற்கொள்ளக்கூடாதபடிக்கு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை அவ்விதமாகவே கை கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியானவரும் அதை உங்களுக்கு நினைப்பூட்டிக் கொண்டே இருப்பார். ஆகையால் தான் தீமோத்தேயுவுக்கு பரிசுத்த பவுல் அவர் எழுதும்போது சொல்லுகிறார், 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 1வது அதிகாரத்திலே அங்கே நாங்கள் பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், இதோ உன்னிடத்திலே ஒப்புவிக்கப்பட்டதாகிய இந்த நட்பொருளை நீ என்றென்றைக்குமாய் பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்ள வேண்டும். இங்கே சொல்லப்பட்ட 13:14 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 13:14 சொல்கிறது, நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்திலே கேட்டிருக்கிறாகிய ஆரோக்கியமான வசனங்களின்
சட்டத்தை கை கொண்டிரு, உன்னிடத்திலே ஒப்புவிக்கப்பட்டதாகிய அந்த நட்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறதாகிய பரிசுத்த ஆவினாலே நீ காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இவ்விதமாகவே பவுல் அவ்விதமாகவே தீமோத்தேயுவுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகியாலே அதே வண்ணமாகத்தான் தேவனுடைய ஆவியானவர் நமக்கு இன்றைக்கு கற்றுத் தருகிறார். அந்த அடிப்படையிலேயே நாங்கள் வாழ வேண்டும். இதுவே அங்கு சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் 2வது அதிகாரம் 42வது வசனம். அவர்கள் அவ்விதமாகவே அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அதுபோல நானும் நீங்களும் உறுதியாய் தரித்திருப்போம். அதற்காகவே கர்த்தர் இந்த உறுதியான அஸ்திபாரமான உபதேசத்தை கொடுப்பதற்காக அப்போஸ்தலர்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.